ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சிக்கனை உருண்டை பிடிச்சி ஒரு சூப்பரான சிக்கன் கோஃப்தா கறி பார்த்துடலாமுங்க. சிக்கனை போன்லெஸ் பண்ணிக்கலாமுங்க. அவ்வளோதாங்க. இந்த சிக்கனை வந்து அப்படியே நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது அப்படியே கொத்துக்கறி போட்டுக்கலாம். இது கொத்துக்கறி போடல அப்படின்னா மிக்ஸி ஜாரில் போட்டு 2 ஓட்டு ஓட்டிக்கோங்க. அப்படியே சிக்கனை பார்த்தீங்கன்னா கொத்துக்கறி போட்டாச்சுங்க. இது கூடவே மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கடலை மாவு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு, அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணுற சிக்கன் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. நம்ம பார்த்திங்கன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா ஷேப் வந்து கரெக்டாக இருக்கணும். அவ்வளோதான் பதம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா மசாலா எல்லாத்தையுமே வறுத்து அரைச்சி தாங்க சேர்க்க போகிறோம். இப்போ வறுத்துக்கலாம். வரமல்லி, வரமிளகாய், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை. இந்த மல்லி, வரமிளகா இதெல்லாமே பார்த்திங்கன்னா லைட்டாக செவந்து வரும். அப்போ எடுத்துக்கலாம். சீரகம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வறுபட்டுருங்க. அதனால் வந்து கடைசியாக போட்டு 2 செகண்ட் தான் மசாலா வறுபட்டுருக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி. இந்த சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டுங்க. துருவின தேங்காய் பூ, கொஞ்சமாக மஞ்சள் தூள். அவ்வளோதாங்க. இதை போட்டு அப்படியே 2 பருப்பு. தேங்காவை போட்டு ரொம்ப நேரம்லாம் வதக்கூடாதுங்க. போட்டு 2 திருப்பு திருப்பினா போதும். அவ்வளோதாங்க. மசாலா நமக்கு சூப்பராக வதங்கிருச்சு. எடுத்துக்கலாம். நம்ம வறுத்த மசாலா பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சுங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். மசாலா ரெடி. 2 கையில் பார்த்திங்கன்னா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிக்கணும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா அழுத்திலாம் உருண்டை பிடிக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி லைட்டாக உருட்டினாவே போதும். அவ்வளோதாங்க. சிக்கனை பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சுங்க. இந்த சிக்கனை பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ பொரிச்சிக்கலாம். இந்த உருண்டை பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா செவந்து வரும். அந்த டைமில் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. சிக்கன் உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. எடுத்துக்கலாம். சிக்கன் உருண்டை பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய், சீரகம், கட் பண்ண பெரிய வெங்காயம்,
தக்காளி, அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, அரைச்ச மசாலா, கறி மசாலா, இதுக்கு பார்த்தீங்கன்னா கறி மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. மசாலா தண்ணி, கல்லுப்பு. இந்த மசாலா அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டுங்க. மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டே இருக்குங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் உருண்டை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த உருண்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மசாலாலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். கடைசியாக மேலாப்பில் மல்லி இலைகள் அப்படியே பரபரன்னு தூவிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட சாப்பாடு போட்டு அதிலே குழம்பு ஊற்றி சிக்கன் உருண்டையும் வச்சாச்சுங்க. உடனே சாப்பிட்லாங்களா? அப்படியே அந்த மசாலா அரைச்சி வச்சதுக்குங்க அந்த ஃப்ளேவரே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த நாட்டுக்கோழி குழம்பு ஸ்மெல் வருதுங்க. செம்மையாக இருக்குங்க. இந்த குழம்போடு அப்படியே சாப்பிட்டு அப்படியே இந்த உருண்டையோட சாப்பிடும் போதுங்க வேறு லெவலில் இருக்குங்க. அது என்ன தாத்தா கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். சிக்கன் போண்டா. சூப்பர் தாத்தா. சூப்பராக இருக்குமா. சிக்கன் உருண்டைங்க அப்படியே பொரிச்சது தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம பருப்போட சாப்பிடும் பார்த்தீங்களா அதே டேஸ்ட்டில் தாங்க இருக்குது. ஆனால் ஃப்ளேவர் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பிடும்போது அந்த சிக்கனோட ஃப்ளேவரு சாப்பிடும்போது நல்லா மெதுன்னு இருக்குது. அது இந்த உருண்டையை பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக பொரிச்சு தனியாக வேறு எடுத்து வச்சுருந்தோங்க. இது செய்ய பார்த்தீங்கன்னா பாதி காலி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த குழம்புல இருக்க உருண்டை இது அப்படியே வச்சு சாப்பிடணும். ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிட்ருப்போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் சிக்கன் உருண்டை குழம்பு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பனானா லீஃப் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.